ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு பிடிக்கிற 65 நம்ம எப்படி வீட்டில் பண்ணி கொடுக்குறதுன்னு 5 மினிட்ஸில் பண்ணி கொடுக்குறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் நான் என்னென்ன மசாலா சிக்கனில் ஆட் பண்ணியிருக்கேன்னா, ஹாப்பிமா கொஞ்சம், கரம் மசாலா, சில்லி பவுடர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஆச்சி 65 கபாப் மசாலா கொஞ்சம், சால்ட்டு, கொஞ்சோண்டு லெமன் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் பொரிச்சு கொடுத்தா உடனே நீங்கள் குழந்தைங்களுக்கு பொரிச்சு கொடுக்கலாம். நல்லா மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பிள்ளைங்களும் நல்லா நிறைய சாப்பிடுவாங்க. நீங்களும் நிறையா சைட் டிஷ்ஷாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.